வெல்கம் டு ஈஸி குக்கிங் தமிழ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஆலு பரோட்டா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வேறு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோவை உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் தெரிஞ்சுக்கலாம். ஆலு பரோட்டா பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். 2 உருளைக்கிழங்க 6 விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அந்தந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் நெய். ஃபஸ்ட்டு நம்ம வச்சிருக்கிற கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றுனா நமக்கு அளவு தெரியாது, தண்ணி கூடிரும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது இப்போ கொஞ்சம் இருக்கட்டும். வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இனி நாம் இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆகிறது வரைக்கும் வேகணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், அதோடைய பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போது வெங்காயமும் கொஞ்சம் பொன்னிறம் ஆயிருக்கு. இப்போ நாம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவை ஆட் பண்ண உடனே நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உடனே மசாலா கருகிரும். இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லியை சேர்த்துடலாம். அதையும் எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நாம் பிசைஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துடலாம். நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். நீங்கள் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல. அப்படி சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நான் உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்ததுனால இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தேவைக்கு உப்பு சேர்த்துப்பேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் ஆகி எல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இனி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போது இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவை உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் கோதுமை மாவில் 4 ஆலு பரோட்டா நம்ம பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாவு ஆட் பண்ணிவிட்டு அதில் வச்சு இந்த மாதிரி கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விரித்து விட்டுக்கலாம். ஒரே பக்கமாக வச்சிங்கன்னா ஒழுங்காக வராது. பக்கம் மாற்றி மாற்றி விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மசாலாவை எடுத்துட்டு இதில் வச்சுட்டு இந்த மாவெல்லாம்
இப்போ நம்ம மூடி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மசாலாவை உள்ளே வச்சுட்டு மாவை மேலே மூடிடணும். மூடி இந்த மாதிரி லைட்டாக திருக்கி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாவு வந்து பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம அழுத்தும் போது அந்த மாவு பிரிஞ்சு வராது. மசாலா எல்லாம் கரெக்டாக உள்ளே செட் ஆயிரும். இனி கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை இந்த மாதிரி விரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பக்கம் மாற்றி மாற்றி நம்ம விரித்து விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையுமே மசாலா நல்லா ஃபிட்டாகி இருக்கும். பாருங்கள், இனி நாம் இது தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அது ஒட்டி பிடிச்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக நம்ம மாவு சேர்த்துட்டு இதை அதில் வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி இன்னொன்றும் செய்யலாம். நான் இப்படி கை வச்சு பண்ணுறேன். உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் சப்பாத்தி கட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மசாலா வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலே வரும்ல, அதை அப்படி லைட்டாக திருக்கி மேலே நிற்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாவை நம்ம எடுத்துட்டு இதை நம்ம அழுத்தி விடும்போது அந்த மாவு வந்து பிரிஞ்சு வராது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை விரித்து விட்டுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். இதே இப்போ கொஞ்சமாக மாவு போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். ரெண்டாமும் சேர்த்து வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் மாவு சேர்த்துக்கிறேன். இனி ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் நாம் உருட்டி வச்சுருக்கிற ஆலு பரோட்டாவை போட்டுடலாம். கொஞ்சம் வெந்தப்புறமா பக்கம் மாற்றி போட்டுடலாம். இப்போவுமே நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இனி இதை நாம் எடுத்துடலாம். முதல்ல நம்ம நிறைய நெய் விட்டதுனால ஆல்ரெடி அதில் இன்னும் கொஞ்சம் நெய் இருக்கும். அதனால் ரெண்டாவது போடும்போது நீங்கள் நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். கொஞ்சம் அது லைட்டாக நமக்கு லைட்டாக அந்த சைடில் வந்து கொஞ்சம் அந்த மாவு வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம இதை எடுத்து அப்படி மாற்றி போட்டுடலாம். ரொம்ப நேரம் வச்சோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும், சாஃப்டாக இருக்காது. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளுடைய ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதா நம்ம சப்பாத்தி மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து உள்ள மசாலாலாம் வச்சுருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், மசாலா எவ்வளோ அழகாக எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே மசாலா போயிடும். அதனால் நம்ம எந்த இடத்துல நம்ம பிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் அந்த இடத்துல நமக்கு மசாலா இருக்கும். சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நன்றி.